ஆஃபீஸ் பார்ட்டி பார்ட் 2 கீ வாங்கிட்டு ரூம் பார்க்க வந்தாச்சு. ரூம் ரொம்பவே நீட் அண்ட் க்ளீனாகவே இருந்தது. நாங்களும் அழகாக ரெடி ஆகிட்டு மறுபடியும் பார்ட்டி நடக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். ஸ்நாக்ஸ் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. மை மோஸ்ட் ஃபேவரட் மோமோஸ், அந்த சட்னி அண்ட் சில்லி ஆயில் கூட சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருந்தது. அண்ட் பாவ் ஃபார் த ஃபர்ஸ்ட் டைம் நான் டேஸ்ட் பண்ணேன். ரொம்பவே நல்லா இருந்தது. பார்ட்டி ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்துச்சு, நல்லா வைபாக எல்லாரும் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் ஐ எம் நாட் சம்மன் ஹூ என்ஜாய்ஸ் ஆல் தோஸ் திங்ஸ். ஸோ நான் வந்துட்டு ஃபுட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க வந்துட்டேன். ஆஸ் யூஷுவல் ரொம்பவே வெரைட்டிஸ் ஆஃப் ஃபுட் வச்சுருந்தாங்க. ஆப்வியஸாக ரொம்பவே டேஸ்டியாகவும் இருந்தது. ஸோ நானும் என் கலிக்கு எப்படின்னா, நாங்கள் எங்கெல்லாம் போகிறோமோ அங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான் ஒரு ஐட்டம் தான் வாங்குவோம். ஸோ தட் வி கெட் டு டேஸ்ட் a lot of varieties without wasting any food. அந்த ஒரு மைண்ட் செட்டில் தான் நாங்கள் எப்போவுமே இருப்போம். ஸோ இன்றைக்கும் வந்துட்டு நாங்கள் அப்படி தான் பண்ணியிருந்தோம். அண்ட் இங்கே வந்துட்டு ப்ரான்ஸ் வந்துட்டு லைவ் கவுண்டரில் இருந்துச்சு. ரொம்ப கம்மியான ஒரு இன்க்ரீடியன்ஸ் தான் அதில் போட்டிருந்தாங்க, சிம்பிளாக. பட் அவ்வளோ எம்மி அண்ட் டேஸ்டியாக இருந்துச்சு. ஆஸ் வெல் ஆஸ் மிக்ஸ்டு ஃப்ரைட் ரைஸ் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அஃப்கோர்ஸ் நிறைய பிரியாணி ஐட்டம்ஸ் நிறையவே இருந்தது. எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அண்ட் மை மோஸ்ட் ஃபேவரட் வாஸ் குல்ஃபி. எனக்கு எப்போவுமே ரொம்பவே பிடிக்கும். இங்கே வச்சுருந்தது நான் ரொம்பவே எக்ஸைட் ஆகிட்டேன். And this was the view from our room. Thank you for watching.